சுரேஷ் ஆஜ் கஹான் சே ஆயா. சுரேஷ் இன்று எங்கிருந்து வந்தார்? வேர் டிட் சுரேஷ் கம் ஃப்ரம் டுடே? சுரேஷ் ஆஜ் பெங்களூரு சே ஆயா. இன்று பெங்களூரிலிருந்து சுரேஷ் வந்தான். சுரேஷ் கேம் ஃப்ரம் பெங்களூரு டுடே. அங்கூர் கைசாத்தா. திராட்சை எப்படி இருந்தது? ஹவ் வாஸ் த கிரேப்? அங்கூர் பஹுத் படியாத்தா. திராட்சை மிகவும் நன்றாக இருந்தது. த கிரேப்ஸ் வேர் வெரி குட். சந்திரா கைசாத்தா. ஆரஞ்சு எப்படி இருந்தது? ஹவ் வாஸ் த ஆரஞ்ச்? சந்திரா பஹுத் அச்சாத்தா. ஆரஞ்சு மிகவும் நன்றாக இருந்தது. த ஆரஞ்ச் வாஸ் வெரி குட்.